வணக்கம். சற்று முன்னிலைய முக்கிய தகவல். தமிழகத்தில் இன்று நாளை மறுநாள் எந்தெந்த மாவட்டம் இடிமிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்துலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இதே போன்று தமிழக அரசு பற்றியும் தற்போது மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் தேவைன்னா நம்மளோட சேனல் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்தில் பில் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. அப்போ நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென் தமிழக கடற்கரையொட்டி நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக இன்று கடலோர மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்கள் இடிமிடக்கூடிய மிதமான மழையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. மேலும் இன்று நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடிமிடக்கூடிய கன முதல் மிக கனமழையும், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி பகுதியில் ஒரு சில இடங்கள் இடிமிடக்கூடிய கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளனர். உள் மாவட்டங்கள் அநேக இடங்கள் இடிமிடக்கூடிய லேசான முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. நாளை டெல்டா மாவட்டங்கள், கடலூர் மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடிமிடக்கூடிய கனமழையும், ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி பகுதியில் ஒரு சில இடங்கள் இடிமிடக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை மறுநாள் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தென் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்கள் இடிமிடக்கூடிய லேசான முதல் மிதமான மழையும், ஏனைய மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் லேசான மழையும் பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் இடிமிடக்கூடிய மிதமான மழையும் பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 23 டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகியுள்ள மழையின் காரணமாக தற்போது அனைத்து மாவட்டங்களிலும் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சென்னையை பொறுத்தவரை 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்பதால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சென்னையில் பெரும்பாலும் இடங்களில் வெள்ளக்காடாக காணப்பட்டு வருவதால் ஒரு சில பகுதியில் சுரங்கப்பாதைகள் முற்றிலும் நீர் அகற்றப்பட்டு மக்கள் செல்ல வழி செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.